குறிஞ்சிப்பாடி மற்றும் வடலூர் பகுதிகளில் பெய்து வரும் சாரல் மழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி, வடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு முதல் சாரல் மழை பெய்து வருகிறது. இரவு நேரத்தில் சூறைக்காற்றுடன் பெய்த மழையினால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மழை காரணமாக காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்ட நிலையில் கடலூர் மாவட்டத்தில் பள்ளிகள் வழக்கம் போல் இயங்கியதால் மாணவர்கள் மழையில் நனைந்தபடி பள்ளிக்கு சென்றனர். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. டாக்ஸ் ஆஃப் இந்தியா செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் ஆதி அபினேஷ்.